அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவா தாங்க வந்திருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் ஒரு முக்கியமான சர்க்குலர் ஒண்ணு வெளியிட்டிருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம டிராவல் பண்றதுலருந்து 120 நாட்கள் முன்னாடியே டிக்கெட்ட புக் பண்ணிட்டு இருந்தோங்க. அது நவம்பர் மாசம் 2024 முதல் 60 நாளா கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ, நம்ம டிராவல் பண்றதுலருந்து 60 நாட்கள் முன்னாடியே டிக்கெட் வந்துட்டு ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிருங்க. இந்த தகவல் உங்க டிராவல் பண்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.